இருங்க மாஸ்க் கழட்டிக்கிறேன். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இட்ஸ் மீ ராஜ். நான் ராஜேஷ்குமார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக இருக்குல்ல இன்ட்ரோ? ஆமாம், நான் ஒரு இடம் இருக்கீங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்ச இடம். எனக்கு அங்கே போனால் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த இடத்த உங்களுக்கு காட்டலான்ட்டு தான் நான் அங்கே போயிட்டுருக்கேன். காலையில் டைம் இது ஒரு 6:30 இருக்கும். மழை வேறு பேஞ்சிட்டே இருக்கா. சரி, ஓகே, காலையில் எழுந்தாச்சு, குளிச்சாச்சு, வெள்ளிக்கிழமை அதுவுமா, சரி போகலாமே அப்படின்னு போயிட்டுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த தாத்தா நினைப்பார்ல, என்னடா எதையோ கையில் ஃபோனை எடுத்துன்னு வரான், என்ன பண்ணுறான், காலையிலே நிம்மதியாக வெளியே கூட போட மாட்டீங்கடா அப்படின்னு நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இது டவுனுக்குள்ளே ஒரு ஃபாரஸ்ட்டு மாதிரி ஒரு ஏரியா உள்ளே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக வயல்வெளி தான். ஆனால் இப்போ எதுவுமே அவங்க விதைக்கலை, ஃபுல்லாக புல் தான் வளர்ந்துருக்கு. இது என்ன கிணறு இல்லாமல் அந்த மழை பெஞ்சா விளையுமே பயிர், அந்த மாதிரி உள்ளதா என்னன்னு தெரியல. இந்த மழை சீசன் முன்னாடி வரைக்கும் நெல் இருந்துச்சு, இப்போ அதை அறுத்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. திடீர்னு இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை என்னன்னு தெரியல. இந்த பக்கமும் ஃபுல்லாக நெல் விளைஞ்சிது, இந்த பக்கமும் ஃபுல்லாக நெல் விளைஞ்சிது. அது மாதிரி அப்படியே அதுக்கு ஆப்போசிட் சைடு அந்த பக்கம் ஃபுல்லாக நெல் விளைஞ்சிது. பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு. பாம்புலாம் இருக்கும் தெரியுமா, கிராஸ் ஆகும். பார்ப்போம் இன்னைக்கு கண்ணில் மாட்டுதான்ட்டு. இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இந்த ஊர் மக்களுக்கு. ஃப்ரீயாக உள்ளே வந்து ஜாலியாக உட்காந்து டைம் பாஸ் பண்ணலாம். நல்லா காடு மாதிரி இருக்குல்ல, பசங்க வந்து சாப்பாடு ஆக்கி சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்து டைம் பாஸ் ஜாலியாக உட்காந்து பேசிந்துட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். ஐயோ தண்ணி. ஓகே, நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்கே ஒரு கோவில் இருக்குது காட்டுக்குள்ளே. அந்த கோவில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னன்னு தெரியல, நான் ரொம்பலாம் பயங்கர பக்திமான்லாம் கிடையாது. ஆனால் இங்கே வந்துச்சுன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கே ஒரு ஃபீல் ஆகும். அதெல்லாம் வருவேன். மேக்ஸிமம் சாமி பார்க்க வரதோடு அங்கே ஒரு பாட்டி இருப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட வந்துச்சுன்னா அவங்க ஒரு பேரனா எனக்கு அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் உட்கார வச்சு பேசுவாங்க என்கிட்ட. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதால் தான் மேக்ஸிமம் வருவேன். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ இப்போ நான் வர வழியெல்லாம் பார்த்தீங்க காடு எப்படி காமிச்சிட்டு வந்தேன். இங்கே பாருங்களேன், கோவில் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் குடிக்கிறவங்க ஓகே, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. காட்டுக்கு வந்து தனியாக குடிக்கிறோம், சூப்பரான விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் குடிங்க, குடிச்சிட்டு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா அதை விட ரொம்ப நல்ல விஷயம். பிகாஸ் நைட்டு டைமு ஏதாட்டும் விலங்கு கண்டிப்பாக வரும். அந்த விலங்கு இதை மாதிரி அதுக்கு தெரியாது எது நல்லது எது கெட்டதுன்னு. தெரியாதனமாக சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு உயிர் போயிடுச்சுன்னா அதுவும் பாவம் இல்லை. இந்த உலகம் நம்மளுக்கு மட்டும் கிடையாதுல்ல, எல்லாருக்கும் சமமானது தானே. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, பார்க்குறவங்க அவங்க ஊர்லேயும் இந்த மாதிரி ஏதாட்டும் இடம் இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் போடாதீங்க. போடுறவங்க யாராட்டும் இருந்தாலும் சொல்லுங்கள் அவங்களுக்கு, ஓகேவா? சரி, வந்துட்டோம். அப்படியே சுற்றி இப்படி பாருங்கள், சின்ன கோவில் தான் இது. வந்து கவர்மெண்ட் இது கிடையாது, இங்கே உள்ள மக்களால் கட்டப்பட்டது. மேக்ஸிமம் ஒரு 60 இயர்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்க்கலாம். ஓகே காய்ஸ், பாம்பு எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அன்றைக்கே நான் வந்துட்டு பாம்பை பார்த்துட்டு ஓடிட்டேன். நான் வருவேன், அப்பப்போ வருவேன். அன்றைக்கி வரப்போ இங்கே தான் கரெக்டாக பாம்பு இருந்துச்சு சின்னதாக. ஐயோ, பார்த்துட்டு பயந்து ஓடிட்டேங்க. உள்ளே சாமி இருக்குது. காலையில் டைம்ன்றதால இன்னும் பாட்டி வரல,
உள்ளே இருக்காங்க சாமி. அப்படியே கும்பிட்டுக்கலாமா? உள்ளே இந்த சாமி இந்த வெளியில் ஸ்க்ரீனில் தெரியுறாங்க பாருங்கள், இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு நாகம் இருக்கும், அந்த மாதிரி தான் இருப்பாங்க சாமி. உள்ளே நிறைய பாம்பு வருமா போகுமா அந்த பாட்டி சொன்னாங்க எனக்கு. ஆனால் எதுவும் பண்ணாதான், யாரையுமே எதுவும் பண்ணாதான். அவங்க அந்த பாம்பு அந்த சாமியாக நினச்சி அந்த பாட்டிக்கு ரொம்ப அது மேலே ஒரு பிரியம். வந்தால் கூட ஏன்பா இப்படி பண்ணுற, யாரும் வரக்கூடாதா, உன்னை பார்த்து பயந்து ஓடிட்டுறாங்கன்னு பாம்புக்கிட்ட அவங்க பேசுகிறாங்கங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. ஆனால் அவங்க பேச்சை கட்டுப்பட்டு அதுவும் கம்முன்னு போயிடும். அவங்க படுத்துருப்பாங்க பகலில், அது கட்டுப்பட்டு போயிடும். இது குரத்தி சிலை அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். பாம்பு அவங்க பேச்சு கேட்டு கம்முன்னு போயிடுது. அது பார்க்கவே வியப்பாக இருக்குது. நான் பயந்து ஓடிடுவேன் பாம்புலாம் பார்த்துச்சுன்னா. ஆனால் ஒரு டைம் அந்த பாட்டி இருக்கிறப்ப வந்துச்சுன்னா நான் காட்டுவேன், பாட்டி அங்கே பாம்பு இருக்குது, அவங்க ஒன்றும் பண்ணாது பேராண்டி அப்படின்ட்டு அதுக்கிட்ட பேசுவாங்க. ஐயோ செம்மையாக இருக்கும் பார்க்கவே. அப்படியே சுற்றி வந்துச்சுன்னா இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை சூப்பராக இருக்கார்ல. சுற்றி வயல்வெளி, அந்த இடத்துல இங்கே கோவில், செம்ம ஒரு லுக்கில். இவரை கும்பிட்டுக்கோங்க எல்லோரும். ஓகே, சுற்றி வந்துடலாம். மழை பெஞ்சு ரொம்ப எதிரே பார்க்கல, திடீர்னு மழை வந்துடுச்சு. சரி ஓகே, மழை வந்துடுச்சு, நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்லாம் இல்லை. எடுக்காமல் விட்டா அப்படியே தள்ளி தள்ளி போயிடுது. சரி சும்மா எடுப்போம், உங்களுக்கு காட்டணும். நான் வருவேன், எப்பயுமே வருவேன், உங்களுக்கு காட்டணுன்ட்டு சரி காலையிலே பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே வேறு. இது இன்னொரு சாமி. இவங்கள சுற்றி வர பயமாக இருக்குது, ஏன்னா பின்னாடி ரொம்ப இதாக இருக்குது, பாம்பு வந்துட போகுது, இல்லை பூச்சி ஏதாட்டு இருக்க போகுது. அது பக்கத்தில் இன்னொரு சாமி இந்த மரத்துக்கு அடியில். அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ்டு காடு தான். கைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. அந்த பாட்டின்னு நான் ஒருத்தவங்க சொன்னேன்ல, அவங்க 50 வருஷமாக அந்த கோயிலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் அந்த தாத்தாவும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இடையில ஒரு 20 அவங்க பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் அந்த தாத்தா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டியும் எப்படின்னா அவங்களுக்கும் பேர பிள்ளைங்கன்னு எவ்வளோ பெரிய குடும்பம், எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனாலுமே அவங்க எப்படின்னா அவங்க நினச்சா வீட்டிலே இருக்கலாம், வீட்டிலே அவங்களுக்கு 3 வேளையும் நல்ல சாப்பாடு போட்டு நல்லா பார்த்துக்க ஆள் இருக்குது. ஆனாலுமே அவங்க 85 வயசு ஆகுது. அப்போயும் அவங்க வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து இந்த கோவிலில் அந்த அம்மனுக்கு அவங்க பூஜை பண்ணால் தான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் என் கண்ணை மூடுறதுக்குள்ளே இந்த கோவிலை அழகுபடுத்தி பார்க்கணுன்ட்டு அவங்களால முடிஞ்ச எஃபர்ட் போடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப வியப்பாக இருக்கும். 85 வயசில் அவ்வளோ ஒரு இதுவாக இருக்காங்க, ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சோர்வடையாமல் இருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கமான்றதை நம்ம நிறைய வாட்டி எனக்கு தோணும். சொல்கிறேன் அவங்கள பற்றி. இன்னும் நம்ம நேரில் ஒரு நாள் அவங்கள பார்க்கலாம், அவங்ககிட்ட ஃபுல்லாக கேட்கலாம் அதை பற்றி. சுற்றி வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு சிலை, அம்மன் சிலை அப்படியே லைனா. ஐயனார். அப்புறம் குதிரை. இந்த குதிரை வேண்டிக்கிட்டு வச்சாங்களாங்க. இந்த குதிரை செய்யறதுக்கு ஒரு குதிரைக்கு 1.5 லட்சம் ஆச்சான். ஒருத்தவங்க வேண்டுதலாக செஞ்சு வச்சாங்கன்ற மாதிரி அந்த பாட்டி சொன்னாங்க. இது வெளியூர்லேருந்து செஞ்சு வந்துச்சான். 1.5 லட்சம் ஒரு குதிரை செய்யறதுக்கு. பயங்கரமாக இருக்குல்ல. சுற்றி வந்துட்டோம் கோயிலை. வந்தோடனே முடிவில் ஒரு ஐயனார் இருக்கார். அந்த இடம் இருக்குல்ல, அது பொங்கல் வைக்கிறதுக்கு. இந்த சித்திரை மாதம், தமிழ் மாதத்தில் முதல் மாதம் இருக்கும்ல சித்திரை, அந்த டைமில் நல்லா விசேஷமாக இருக்கும் இங்கே. அது மாதிரி இந்த ஆடி மாதம் அந்த கூழ் ஊற்றுவாங்கள்ல, அந்த டைமும் இங்கே நல்லா மக்கள் சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து நிறையா வருவாங்க சாமிக்கு. அந்த டைம் நல்லா செய்வாங்க. அந்த பாட்டியோட கோலே என்ன தெரியுமா, இந்த கோவிலை சுற்றி தரை போட்டு காம்பவுண்ட் போட்டு கேட் போட்டு இந்த கோவிலை எடுத்து கட்டணும். இதுதான் அவங்களோட கோலே. அதுக்காக அவங்க போடாத எஃபர்ட்டே கிடையாது. அவங்க வயசுக்கு 85 வயசுங்க. ஆனால் அவங்க தூக்கிட்டு வர வெயிட்டு பார்த்தீங்கன்னா சமையல் பொருள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
அந்த சாமிக்கு அவங்க கையால் சமைச்சி வச்சு படைச்சதுக்கப்புறம் தான் அவங்க காலையில் சாப்பாடே சாப்பிடுவாங்க. காலையில் மதியானம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே அவங்க போயிடுவாங்க. 9 o'clock வருவாங்க காலையில் கரெக்டாக. ஒரு 5 o'clock வீட்டுக்கு போயிடுவாங்க. கோவில் திறக்கல. நல்ல வேளை இன்றைக்கி எதுவும் பாம்பு நம்மளை பயமுறுத்தலை. நாகராஜா இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு உங்கள் இடத்துக்கு நான் வந்திருக்கேன் தான், ஓகே. கொஞ்ச நேரத்துக்கு நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் என் நண்பர்களுக்கு காட்டுறதுக்காக. எனக்கு உங்கள் இடம் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் டெய்லி பார்க்குறவங்கள என் நண்பர்கள் பார்க்கணுன்ட்டு நான் வந்தேன். இந்த கிணறு உள்ள தண்ணி இருக்கா பா? ஏய், நல்லா வரைக்கும் இருக்குப்பா. இது என்ன தொட்டி? ஓகே. அது மாதிரி அந்த பாட்டி தனியாக தான் இருக்காங்கன்னு நான் சொன்னேன்ல. தனியாக இருக்கவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் தெரியுமா? ஆரம்ப காலகட்டத்துலேருந்தே அவங்க நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிமிஷம். ஆரம்ப காலகட்டத்துலேருந்தே அவங்களுக்கு நிறையா பிரச்சனை இங்கே வருமா. அந்த பாட்டி என்கிட்ட ஒரு ஆள் தான் சொன்னாங்க. அவங்ககிட்ட என்னங்க இருக்குது? எதுவுமே இருக்காதுங்க. சாமிக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொண்டு வரதுக்கு அரிசி பருப்பு எடுத்துகிட்டு வருவாங்க. அது போக பூ எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பக்தர்கள் நம்மளை மாதிரி 1-2 பேர் வரவங்க ஏதோ ஒரு காசு ஏதோ ஒன்று போடுவாங்க. அதை கூட வந்து பிடுங்குற அளவுக்கு கேவலமான ஜென்மங்கள்லாம் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு வேல் வச்சுருந்தாங்க. அந்த வேலை பிடுங்கிட்டு போய் கடையில் போட்டு குடிச்சிருக்காங்க. ஒருத்தங்க பிடிச்சிட்டாங்க. கேவலமாக இல்லை, மனுஷங்கிட்ட தான் திருடுற. அது தெய்வன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் ஒரு விஷயம் நம்ம பின்பற்ற வரோம். அவங்கக்கிட்டையும் திருடுனா என்னப்பா அர்த்தம்? என்ன சொல்கிறதுப்பா? சரி, ஓகே. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு தான். ஓகே, சுற்றி வந்துட்டோம், கும்பிட்டுட்டோம். உள்ளே இருக்க சாமிலாம் காட்ட வேண்டாம். அவங்க வந்து உள்ளே இருக்கிறவங்கள நேர் கண்ணால் பார்த்தா தான் அழகு. கேமராவில் பார்க்குறது நல்லது இல்லை, எனக்கும் அது விருப்பம் இல்லை. சுற்றி இருக்க சாமி அவங்க எல்லாருக்கும் காமிச்சாச்சு. ஸோ என்னோடய கான்ட்ரிபியூஷனும் இங்கே இருந்திருக்கு. என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். என் வயசுக்கு என்னால் முடிஞ்சது என்னவோ அதை நான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் நல்லா இருக்க வரைக்கும் என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு செய்யணும் எனக்கு ஆசை இருக்குது. ஏன்னா இப்போ சொல்லுவாங்கள்ல, நம்மளுக்கு இந்த இடத்துக்கு போனால் ஒரு ஹாப்பினஸ், நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து அந்த இடத்துக்கு போனால் இல்லை, நம்மளால் முடியும்னு நம்பினா மட்டும்தான். இங்கே வந்துச்சுன்னா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. வந்தால் நம்மளுக்கு நல்லது நடக்கும் நான் நம்புவேன். அவ்வளோதான். சாமியால் தான் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நான் நம்புவேன் இங்கே வந்துச்சுன்னா எனக்கு நல்லது இருக்கும், நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நான் வந்துட்டு போனால் எனக்கு ஒரு பாசிட்டிவ் தாட் இருக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் நான் வருவேன். உங்களுக்கும் அந்த மாதிரி நிறைய இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த காட்டில் நம்ம போட்டிருக்காங்க பார்க்கலாம் கிட்ட போய். எனக்கு இந்த செடி பேர்லாம் தெரியாதுங்க, சாரி. நான் கற்றுப்பேன். ஒன்றுமே தெரிஞ்சிக்காமே வளர்ந்தாச்சு. ஆனால் நம்ம இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தெரிஞ்சுப்போம். என்னமோ விதைச்சிட்டு தான் பாருங்கள், முள் போட்டிருக்காங்க. எல்லாம் இவங்களால தான். இங்கே வந்து வராங்களே குடிக்கிறதுக்கு, அவங்களால தான். இது என்ன செடின்னு தெரியல. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். தெரியுது, ஒரு மாதிரி பிளர்ராக தெரியுதுல. ஃபுல்லாகவே அதான் போட்டிருக்காங்க அந்த காட்டுக்காரங்க. ஃபுல்லாகவே அந்த லாங் வரைக்கும் ஃபாரஸ்ட்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் எந்த பெரிய மிருகமும் பார்த்ததில்ல. ஓனாய் மட்டும் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பாருங்கள், ஃபுல்லாக குப்பை தான். ஸோ நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், ஓகேவா? நம்ம இந்த மாதிரி பண்ண வேணாம். இந்த மாதிரி பண்ணுறவங்கள பார்த்துச்சுன்னா நம்ம நேரில் சொல்லலாம். அதையும் மீறி அவங்க பண்ணால் நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இயற்கைக்கு அதுக்கு தெரியும் அதை எப்படி சுத்தப்படுத்திக்கணுன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி பண்ணும், அவ்வளோதான். அது நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு சிலர் பண்ணுற தப்பால் அது எல்லாருக்கும் பாதிப்பு தான். ஓகே, நம்ம என்ன பண்ணுறது? நம்மளும் அவங்க கூட தானே வாழுறோம். அப்போ நம்மளாம் அனுபவிச்சு தானே ஆகணும். அனுபவிக்க வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? மரத்தில் பார்த்தீங்களா சின்ன செடி, மரம். ஓடிட்டான். யூஎஸில் ஒரு குழந்தைய குப்பையை அது கையில் கொடுத்து கீழே போடுன்னு சொன்னால் கூட அதுக்கு தெரியாது. குப்பைனா கீழே போடணுன்னு அதுக்கு தெரியவே தெரியாதான். சின்ன வயசுலேருந்தே டஸ்ட்பினில் தான், குப்பைனா டஸ்ட்பினில் தான் போடணும் அப்படின்ற மாதிரியே
பழக்கமாக அந்த மக்களுக்கு குப்பைன்றதை கீழே போடணுன்னே தெரியாதான். ஓகே, அது யூஎஸ் ஓகே, வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸ்ரீலங்கா நம்ம பக்கத்தில் இருக்க சின்ன கண்ட்ரி, அந்த கண்ட்ரியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. ஒரு குப்பை ரோட்டில் இருக்கவே இருக்காது. நீங்கள் கூட கூகுளில் ஸ்ரீலங்கா உள்ளதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ க்ளீனாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக பராமரிக்கிறாங்க. அது சின்ன நாடு, பராமரிக்க முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மக்கள் கையில் தான் இருக்குது. சுத்தமாக இருக்கணுன்றது மக்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம வீடை நம்ம குப்பையாக வச்சுருப்போமா, அந்த மாதிரி தான் நம்ம நாடும். ஸோ இந்த பூமி நமக்கானது மட்டும் இல்லை, நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் சமமானது. ஸோ அவங்களையும் நம்ம வாழ விடணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம க்ளீனாக வச்சுக்கணும், நீட்டாக வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே கைஸ், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நம்ம இன்னொரு நாள் உள்ளே போய் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ உள்ளே போகிறது நல்லது இல்லை, ஏன்னா காலையில் டைமு இயற்கை உரம் போடுறவங்களாம் வருவாங்க. ஸோ மழை வேறு பேஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு, நிறையா தண்ணியாக இருக்குது. நம்ம இன்னொரு நாள் உள்ளே வரைக்கும் பைக்கில் போயிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். குடிமகன்கள் உள்ளே நிறைய அட்டூழியம் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ குடிக்கிற அண்ணா தம்பிஸ் ப்ளீஸ் வந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க ப்ளீஸ். ஓகேவா? ஓகே கைஸ், சைனிங் ஆஃப் டு ராஜேஷ்குமார். பாய்.